Hi friends, welcome to our channel Anbudan Aarogyam. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஸ்நாக்ஸ் வெரைட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸ் அதை நீங்கள் எடுத்துக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான விஷயங்க. நம்ம காரப்பொரி சாப்பிடுவோம் இல்லையா, அதுதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப்பில் பொரி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு பொரி எடுத்துக்கோங்க. அப்புறமா கிரேட் பண்ண பெரிய வெங்காயம், கிரேட் பண்ண கேரட். கட் பண்ணி போடுறத விட கிரேட்டரை வச்சு கிரேட் பண்ணி ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்புறமா ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு கறிவேப்பிலை, அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க பொடி பொடியாக. அப்புறம் எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, அது ஒரு கால்வாசி இருந்துச்சுன்னா போதும். அப்புறம் வரமிளகாத்தூள், உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க இதோட தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பவுலில் பொரி எடுத்துக்கோங்க, அதில் கிரேட் பண்ணி வச்ச ஆனியன், கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கறிவேப்பிலை, அப்புறம் லைட்டாக மிளகாத்தூள், உப்பு போட்டுட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸை நல்லா ஸ்க்வீஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் கொஞ்சமாக நம்ம கிட்ஸுக்கு எடுத்து வச்சுட்டு நமக்கு இன்னும் ஸ்பைஸ் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்கன்னா இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் ஒரு சிம்பிளான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் இது. கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் இது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.